ஆண்டவர் உங்களை நிறைவாக ஆசீர்வதித்து நடத்துவார் என்று இயேசு கிறிஸ்துவின் இனிய நல் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். நன்றி பாஸ்டர். காட் பிளஸ் யூ. நன்றி அம்மா. கர்த்தர் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவருடைய கரம் உங்களோடு கூட இருக்கும். ஆமென். ஆமேன், நன்றி. ஆமேன், நன்றி. ஆமேன். நன்றி. தொடருங்க. வானொலியோடு இணைந்திருக்கும் அன்பான நேயர்களாகிய உங்கள் ஒவ்வொருவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிய நல் நாமத்தில் வாழ்த்துகிறேன். இன்றைய நாளிலும் நாங்கள் தேவனை ஆராதிப்பதற்காக தேவனுடைய பாதத்தில் ஒரு மனமாக கூடி வந்திருக்கிறோம். மாதத்தின் தொடக்க நாளில் கடந்த 6 மாதங்களாக எங்களை காத்த தேவனுக்கு நாங்கள் நன்றி செலுத்தி அவருடைய பரிசுத்தம் நிறைந்த நாமத்தை ஆராதிப்பதற்காக வந்திருக்கும் எங்களை தேவனுடைய கண்கள் எங்களை காணுவதற்காக அவருக்கு ஸ்தோத்திரம் செலுத்திக் கொண்டு 103வது சங்கீதத்தை வாசிக்க கேட்ட ஆராதனை கூடாக கடந்து செல்ல போகிறோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. அவர் உன் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து உன் நோய்களை எல்லாம் குணமாக்கி உன் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு உன்னை கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டி நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்குகிறார். கழுகுக்கு சமானமாய் உன் வயது திரும்ப வாழ வயது போலாகிறது. ஒடுக்கப்படுகிற யாவருக்கும் கர்த்தர் நீதியையும் நியாயத்தையும் செய்கிறார். அவர் தமது வழிகளை மோசேக்கும் தமது கிரிகைகளை இஸ்ரவேல் புத்திரருக்கும் தெரிய பண்ணினார். கர்த்தர் உருக்கமும் இரக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ளவர். அவர் எப்பொழுதும் கடிந்து கொள்ளார், என்றைக்கும் கோபம் கொண்டிரார். அவர் நம்முடைய பாவங்களுக்கு தக்கதாக நமக்கு செய்யாமலும் நம்முடைய அக்கிரமங்களுக்கு தக்கதாக நமக்கு சரிக்கட்டாமலும் இருக்கிறார். பூமிக்கு வானம் எவ்வளவு உயரமாய் இருக்கிறதோ அவருக்கு பயப்படுகிறவர்கள் மேல் அவருடைய கிருபையும் அவ்வளவு பெரிதாய் இருக்கிறது. மேற்குக்கும் கிழக்குக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரமாய் அவர் நம்முடைய பாவங்களை நம்மை விட்டு விலக்கினார். தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு இறங்குகிறது போல கர்த்தர் தமக்கு பயந்தவர்களுக்கு இறங்குகிறார். ஆமேன். நன்றி ஆண்டவரே, நன்றியோடு நான் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். இந்த நல்ல நாளுக்காக நான் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. கடந்த 6 மாதங்களாக எங்களை காத்து நடத்தின எங்கள் நல்ல தேவனே, கண்ணின் மணி போல எங்களை காத்தவர் நீர். உம்முடைய கரங்களினால் எங்களை மூடி மறைத்த தேவன் நீர். உம்முடைய ரெக்கைகளின் நிழலில் எங்களை கலிகூறச் செய்த தேவன் நீர். உம்முடைய பரிசுத்தம் நிறைந்த அந்த நாமத்தை நாங்கள் உயர்த்தி பாடுவதற்காக உம்முடைய பாதபடியில் எங்களுக்கு அடைக்கலம் தந்த தேவன் நீர். உன்னதமான தேவாதி தேவனே, உம்மை நன்றியோடு நான் ஸ்தோத்தரிக்கிறேன். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். நீர் பெரியவர் என்றுமை ஸ்தோத்தரிக்கிறேன். நீர் நல்ல தேவன் என்றுமை ஸ்தோத்தரிக்கிறேன். நீர் கிருபை நிறைந்தவர் என்றுமை ஸ்தோத்தரிக்கிறேன். நீர் மகா உன்னதமானவர் என்றுமை ஸ்தோத்தரிக்கிறேன். பெருவெள்ளத்தின் புகலிடம் நீரென்றும் ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. இதுவரையும் எங்களை எதுவும் சேதப்படுத்தாதபடி சர்வ வல்லவருடைய நிழலில் வைத்தங்களை காத்த தேவன் நீரென்றும் ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. ஏழைகளுக்கு பலமும் நெருக்கப்படுகிறவர்களுக்கு திடனுமாயிருந்த தேவன் நீரென்றும் ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். கடந்த 6 மாதங்கள் நீர் எங்களுக்கு துணையாயிருந்த தேவன். எங்களை உள்ளங்கரங்களில் நீர் வரைந்து வைத்திருந்த தேவன். நாங்கள் இருக்கும் இல்லங்களில் நீர் எங்களோடு உலாவின தேவன். நாங்கள் இருக்கும் இல்லங்களை சுற்றிலும் உம்முடைய இயேசுவின் திரு ரத்தத்தை தெளித்து எங்களை ஆசீர்வதித்த தேவன். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. என் கண்மலையான தேவன் நீர் துதிக்கப்படுவீராக. என் ரட்சிப்பின் தேவன் நீர் உயர்த்தப்படுவீராக. உம்முடைய நிழலில் எங்களை மறைத்து கொண்ட தேவன் நீர். நாங்கள் உம்மை நோக்கி கூப்பிடும் போதெல்லாம் எங்களுக்காக நீர் இறங்கி வந்த தேவன். நான் உன்னை சிருஷ்டித்தேன் என்று சொன்னவரே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். தாயின் கருவிலிருந்து எங்களை தெரிந்து கொண்டவரே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். உமக்காக நீர் எங்களை முன்குறித்த தேவன் என்று உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். எங்களுக்காக ஜீவனையே தந்தது மட்டுமில்லாமல் எங்களுக்காக நீர் கிருபையும் தயவும் பாராட்டின தேவன் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. பசும்புல் மேய்ச்சல் நிலத்தில் எங்களை நடத்தி செல்லும் எங்கள் ஆவியான தேவனே, நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போல் இருப்பாய் என்றவரே.
உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. எந்த ஒரு குறைவும் இல்லாமல் இம்மட்டும் எங்களை நடத்தின தேவன். எந்த ஒரு வியாதி பலவீனங்கள் எங்களை அணுகாமல் இம்மட்டும் எங்களை நடத்தின தேவன். உம்முடைய கரத்தின் நிழலில் எங்களை வைத்து மறைத்து கொண்ட தேவன். பாதைகள் எங்கள் கூடாரங்களை அணுகாமல் நீர் காத்து கொண்ட தேவன் ஆண்டவரே. எங்களை ஆசீர்வதிப்பதற்காகவே நாங்கள் உம்மை நோக்கி உம்முடைய பரிசுத்தம் நிறைந்த நாமத்தை நாங்கள் பிரஸ்தாபப்படுத்தும் நேரமெல்லாம் எங்கள் மத்தியில் நீர் அசைவாடி கொண்டிருப்பதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். இஸ்ரவேலின் தெய்வம் நீரென்றும் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். இஸ்ரவேலின் துதிகளில் வாசம் செய்பவர் நீரென்றும் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். ஒருவரும் சேரக்கூடாத ஒளியில் வாசம் செய்பவரே உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். ஒளிகளின் மத்தியில் வாசம் செய்பவரே உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. நீர் எல்லாவற்றிற்கும் மேலானவர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். நீர் எல்லாவற்றிற்கும் மேலானவர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். உம்முடைய பரிசுத்த மகிமையை நாங்கள் காணும்படியாக உம்முடைய பாதத்தில் வந்து நிற்கிறோம் ஆண்டவரே. வல்லமையுள்ள உம்முடைய கரத்தின் நிழலில் நாங்கள் வந்து நிற்கிறோம். வல்லமையுள்ள செயல்களை செய்து இந்த 6 மாதங்களும் எங்களை காத்து நடத்தின தேவன் நீர். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள அந்த நாமம் இந்த நேரத்தில் உயர்த்தப்பட்டு கொண்டிருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். பரிசுத்தம் நிறைந்த நாமம், வல்லமை நிறைந்த நாமம், அதிசயங்களை செய்யும் நாமம், சத்துரு நடுங்கும் அந்த நாமம் இந்த நேரத்தில் நாங்கள் ஒருமனமாக நாங்கள் உயர்த்தி பாடுவதற்கு எங்களுக்கு இந்த நேரத்தை நாளையின் நீர் தந்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. எங்களுக்குள் ஜீவிப்பவரே உமக்கு நன்றி செலுத்துகிறேன். எங்களுக்குள் வாசம் செய்பவரே உமக்கு நன்றி செலுத்துகிறேன். உமக்காக நாங்கள் காத்திருக்கும் போது கழுகை போல சட்டைகளை அடித்து எழும்பை செய்பவரே உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். நன்றி பலிகளை எங்கள் நல்ல தேவனுக்கு நாங்கள் ஏறெடுக்கிறோம். நன்றி பலிகளை எங்கள் நல்ல தேவனுக்கு நாங்கள் ஏறெடுக்கிறோம். அப்பா என்ற உரிமையோடு உம்மை நோக்கி கூப்பிட்டு நன்றி பலிகளையும் துதி பலிகளையும் செலுத்துகிறோம் ஆண்டவரே. கோடி நன்றிகளை உமக்கு செலுத்துகிறோம் ஆண்டவரே. உற்சாகமாய் உமக்கு துதி பலிகளை ஏறெடுக்கிறோம் தகப்பனே. நீர் இம்மட்டும் எங்களுக்கு நன்மை செய்த தேவன் என்று நல்ல தேவனுக்கு நன்றி பலிகளை செலுத்துகிறோம் தகப்பனே. போதுமானவர் நீர் என்றும்மை போற்றுகிறோம். எங்கள் வாழ்க்கைக்கு போதுமானவர் நீர் என்றும்மை ஆராதிக்கிறோம். எங்கள் ஜெபங்களை கேட்ட தேவன் நீர் என்றும்மை ஆராதிக்கிறோம். உம்முடைய வார்த்தையை நீர் நிறைவேற்றி முடிக்கிற தேவன், சொன்னதை செய்து முடிக்கிற தேவன். உம்முடைய வார்த்தைகள் ஒவ்வொன்றும் உண்மையுள்ள வார்த்தைகளும் உயிருள்ள வார்த்தைகளுமாக இருப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். வானம் பூமி அழிந்தாலும் அழியாத உம்முடைய வார்த்தைகளுக்காக நான் உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறேன். ஒவ்வொரு நாளும் நீர் எங்களுக்காக செய்யும் ஒவ்வொரு நன்மைகளாலும் நாங்கள் திருப்தி ஆகிறோம் ஆண்டவரே. வேதனைகள், துன்பங்கள், விபத்துக்கள், மரணங்கள் எங்களை மேற்கொள்ளாமல் எங்களை நீர் உம்முடைய கரத்தின் வைத்து ஆசீர்வதித்துக் கொண்டிருப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். உம்முடைய நிழலில் மறைத்து வைத்திருப்பதற்காக நன்றி செலுத்துகிறேன். சர்வ வல்லவருடைய நிழலில் எங்களை வைத்திருப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். உன்னதமானவருடைய மறைவின் நிழலில் எங்களை நிற்க செய்தவரே உமக்கு நன்றி செலுத்துகிறேன். உம்முடைய நிழலில் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய நிழலில் வாழும் பாக்கியத்தை எங்களுக்காக தந்த தேவன் நீரென்று உமக்கு நன்றி பலிகளையும் துதி பலிகளையும் செலுத்துகிறோம். கோடான கோடி நன்றிகளை செலுத்துகிறோம் ஆண்டவரே. உமக்கு நன்றி ஐயா, உமக்கு நன்றி. உன்னதமான தேவாதி தேவனே, எங்கள் மத்தியில் அசைவாடி கொண்டிருக்கும் எங்கள் ஆவியானவரே, நீர் பரிசுத்தர் என்றுமை ஸ்தோத்தரிக்கிறேன். நீர் உன்னதமானவர் என்றுமை ஸ்தோத்தரிக்கிறேன். நீர் மகத்துவமானவர் என்றுமை ஸ்தோத்தரிக்கிறேன். நீர் நீதிபரர் என்றுமை ஸ்தோத்தரிக்கிறேன். நீர் நிரந்தரமானவர் என்றுமை ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. நன்றி ஆண்டவரே. பரிசுத்தம் நிறைந்த உம்முடைய நாமத்துக்கே துதியும் கனமும் மகிமையும் உண்டாவதாக. எல்லா துதியும் கனமும் மகிமையும் உமக்குரியது ஆண்டவரே. எல்லா துதியும் கனமும் மகிமையும் உமக்குரியது. உம்முடைய நாமத்துக்குரியது ஆண்டவரே. ஸ்தோத்திரம் ஐயா, ஸ்தோத்திரம் ஆவியானவரே, ஸ்தோத்திரம் தகப்பனே. உங்க நாமம் உயரணும், இன்று மேன்மை அடையணும். பாடுவேன் பாடுவோம் அல்லேலூயா. உங்க நாமம் உயரணும், என்று மேன்மை அடையணும். பாடுவேன் பாடுவோம் அல்லேலூயா.
பெருங்காற்று மடங்கி போகும், எக்கடலும் வழி திறக்கும். உங்க நாமம் உயர்த்தும் போது கண்மலையும் கரைந்து போகும். பெருங்காற்றும் மடங்கி போகும், எக்கடலும் வழி திறக்கும். உங்க நாமம் உயர்த்தும் போது கண்மலையும் கரைந்து போகும். இயேசுவே, உம் நாமமே உயரணுமே. அல்லேலுயா, உங்க நாமம் உயரணும், இன்று மேன்மை அடையணும். பாடுவேன், பாடுவோம், அல்லேலுயா. சிங்கத்தின் கபியிலும் தீச்சூளை நடுவிலும் உங்க நாமம் உயர்த்தும் போது சேதங்கள் அணுகிடாது. சிங்கத்தின் கபியிலும் தீச்சூளை நடுவிலும் உங்க நாமம் உயர்த்தும் போது சேதங்கள் அணுகிடாது. இயேசுவே, உம் நாமமே உயரணுமே. அல்லேலுயா, உங்க நாமம் உயரணும், இன்று மேன்மை அடையணும். பாடுவேன், பாடுவோம், அல்லேலுயா. சிறைச்சாலை அடைப்பதில்லை, சங்கிலிகள் நிரந்தரமில்லை. உங்க நாமம் உயர்த்தும் போது அஸ்திவாரம் நிலைப்பதில்லை. இயேசுவே, உம் நாமமே உயரணுமே. அல்லேலுயா, உங்க நாமம் உயரணும், இன்று மேன்மை அடையணும். பாடுவேன், பாடுவோம், அல்லேலுயா. நன்றி ஆண்டவரே, பரிசுத்தம் நிறைந்த உம்முடைய நாமத்தை உயர்த்துகிறோம். நீர் எங்களுக்காக தந்த ஒவ்வொரு வார்த்தைகளையும், நீர் எங்களை நம்ப பண்ணின ஒவ்வொரு வார்த்தை வசனங்களுக்காகவும் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் உம்மை நோக்கி கூப்பிடும் போதெல்லாம் எங்களுக்கு மறு உத்தரவு தரும் தேவன் நீர். அந்த வார்த்தைகள் எங்களுக்காக தந்த வார்த்தைகளை நாங்கள் இறுக பிடித்து நிற்கும் போதெல்லாம் அந்த வார்த்தைகள் ஒவ்வொன்றாலும் எங்களை ஆசீர்வதிக்கிற தேவன் நீர். உம்முடைய வாயிலிருந்து வந்த அந்த வார்த்தைகளால் நாங்கள் இம்மட்டும் ஜீவனோடு இருக்கிறோம் ஆண்டவரே. இம்மட்டும் உயிர் பிழைத்திருக்கிறோம் தகப்பனே. உம்முடைய செவிகள் எங்களுக்காக திறந்திருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். அந்த வார்த்தைகளால் நாங்கள் உயிர் பிழைத்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். அந்த வார்த்தைகள் மூலம் நீர் எங்களோடு பேசினதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். அந்த வார்த்தைகள் ஒவ்வொன்றும் எங்களை ஆறுதல் படுத்தி கடந்த 6 மாதங்களும் எங்களை நடத்தி கொண்டு வந்ததற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நீரே எங்கள் மறைவிடமும் எங்கள் புகலிடமுமாயிருந்ததற்காக உமக்கு நன்றி. எங்கள் கால்கள் கல்லில் மோதாதபடியே தூதர்களை அனுப்பி நீர் காத்து கொண்டதற்காக உமக்கு நன்றி. நாங்கள் போகும் போதும் வரும்போதும் எங்களுக்கு பாதுகாப்பு தந்து பாதுகாப்பின் தேவனாக எங்களை காத்து கொண்டதற்காக உமக்கு நன்றி. உம்முடைய பாதமே எங்களுக்கு அடைக்கலம் என்று நாங்கள் வந்த எங்களை புறம்பே தள்ளிவிடாத தேவனாய் நீர் இருந்ததற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. உம்மை நம்பி வந்தவர்களை நீர் கைவிடாத தேவன் ஆண்டவரே. உம்முடைய கிருபையின் கண்களால் நீர் எங்களை காண்கிற தேவன். உம்முடைய கரத்தின் நிழலினால் எங்களை நீர் மறைக்கிற தேவன். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். நீர் சகலத்தையும் படைத்த சர்வ வல்லவர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். சிங்கத்தின் மேலும் பாம்பின் மேலும் நடந்து சாத்தானின் அதிகாரங்கள் எல்லாவற்றையும் முறியடிக்க செய்த தேவன் ஆண்டவரே. உம்மை நன்றியோடு ஸ்துதிக்கிறேன். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். பொல்லாப்புக்கள் அணுகாமலும் சுற்றிலும் எங்களை கண்மலையாக நின்று நீர் காத்து கொள்வதற்காக உமக்கு நன்றி. நாங்கள் நம்பும் கேடகம் நீராய் இருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்கள் தகப்பன் நீராக இருப்பதற்காக உமக்கு நன்றி. எந்த நாளும் உம்மை நோக்கி ஜெபிக்கிறதுக்கு கிருபை அளிக்கும் தேவனாய் நீர் இருப்பதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே.
வேடனுடைய வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ள நோய்க்கும் எங்களை தப்புவித்த தேவன் நீர். நாங்கள் உம்மை நோக்கி மன்றாடும் போதெல்லாம், உம்மை நோக்கி விண்ணப்பிக்கும் போதெல்லாம் எங்களுக்கு பதில் தந்த தேவன் நீர். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். கர்த்தர் நீர் எங்கள் மேய்ப்பராயிருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் நீர் எங்கள் மேய்ப்பராயிருந்து எங்கள் தலையை நிமிரச் செய்வதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்களை வெட்கப்பட்டு போக விடாமல் காத்துக் கொள்வதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நீரே எங்கள் கண்மலையும் கோட்டையும் அரணமாயிருப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். உம்மை மட்டும்தானே நாங்கள் நம்பி இருக்கிறோம் என்று உம்முடைய நாமத்தை உச்சரிக்கும் நேரங்கள் எல்லாம் எங்கள் கால்களை வலைக்கு நீக்கலாக்கும் தேவனாக, எங்கள் பாதுகாப்பின் தேவனாக நீர் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். நாங்கள் நம்பும் கண்மலை நீரென்று, நாங்கள் நம்பத்தக்க தேவன் நீரென்று, எங்கள் நம்பிக்கைக்குரிய தேவன் நீரென்று உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. எங்களுக்காகவே ஜீவனை தந்த எங்கள் நல்ல தேவன் நீர். நாங்கள் ஜீவனோடு இருப்பதற்காக, நாங்கள் சுகமாக வாழ்வதற்காக எங்களுக்காகவே நீர் சிலுவையில் ஜீவனை விட்ட தேவன். சிலுவை மரத்தை எங்கள் பாவங்கள் சாபங்களுக்காக தோளில் சுமந்த தேவன். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். உம்மை நன்றியோடு துதிக்கிறேன் ஆண்டவரே. இன்னாத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவர் நாமத்தை ஸ்தோத்தரி. அவர் செய்த சகல உபகாரங்கள் மறவாதே, ஒருபோதும் மறவாதே, மறவாதே, ஒருபோதும் மறவாதே. என் நோய்கள் எல்லாம் குணமாக்கினாரே, அவர் தழும்புகளால் சுகமாக்கினாரே. மரணமே உந்தன் கூரோ இனி வெல்லதே, பாதாளம் ஒருபோதும் மேற்கொள்ளதே, சுகவீனம் ஒருபோதும் மேற்கொள்ளதே. இன்னாத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவர் நாமத்தை ஸ்தோத்தரி. என் அக்கிரமங்களை அவர் மன்னித்தாரே, என் பலவீனங்கள் அவர் ஏற்றுக்கொண்டாரே. மேற்குக்கும் கிழக்குக்கும் தூரம் போல பாவங்களை என்னை விட்டு விலக்கினாரே, பாவம் என்னை ஒரு போதும் மேற்கொள்ளதே. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவர் நாமத்தை ஸ்தோத்தரி. நன்றி ஆண்டவரே. எங்கள் கண்மலையான தேவன் நீர் துதிக்கப்படுவீராக. உம்முடைய பரிசுத்த நாமம் இந்த நேரத்தில் மேன்மைப்படுவதற்காக உமக்கு நன்றி ஐயா. உம்முடைய பரிசுத்தமான நாமம் இந்த நேரத்தில் உயர்த்தப்படுவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். வானத்தையும் பூமியையும் படைத்தவராகிய எங்கள் தேவனுக்கு முன்பாக எங்கள் இரு கரங்களை உயர்த்தி எங்கள் கண்களை உம்மை நோக்கி ஏறெடுக்கிறோம் ஆண்டவரே. கடந்த 6 மாதங்களும் எங்களை கண்ணின் மணி போல காத்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். நன்றி சொல்ல எங்களுக்கு வார்த்தைகள் இல்லை ஆண்டவரே.
நன்றி சொல்ல எங்களுக்கு வார்த்தைகள் இல்லை ஆண்டவரே. இந்த பயங்கரமான உலகத்தில், இந்த பொல்லாத உலகத்தில் எங்களை உம்முடைய கரத்தின் பிடியில் வைத்து நடத்தி கொண்டு வருகிற தேவன், எத்தனையோ திரளான ஜனங்கள் மத்தியில் உம்மை நோக்கி பார்க்க வைத்த தேவன், எத்தனையோ ஜனங்கள் மத்தியில் உமக்காக எங்களை தெரிந்தெடுத்த தேவன் நீர். உம்முடைய பாதபடியில் நின்று, பரிசுத்தராகி எங்கள் தேவாதி தேவனுடைய பாதபடியில் நின்று உம்மை இயேசு என்று கூப்பிட வைத்த தேவன், அப்பா என்று உரிமையோடு அழைக்க வைத்த தேவன் நீர். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். எங்களுக்காக நீர் தந்த ஆசீர்வாதங்கள், எங்களுக்காக நீர் தந்த கிருபைகள் எல்லாவற்றையுமே நீர் எங்களுக்கு இதை செய்தீர் என்று நினைத்து உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஐயா. உம்மால் வந்தது என்று நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. உம்மால் மட்டுமே எங்களுக்கு இதுகள் கிடைத்தது என்று உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஜீவனை எங்களுக்கு தந்தவரே உமக்கு நன்றி. சுகபலத்தை தந்தவரே உமக்கு நன்றி. நாங்கள் துதிகளாலும் பாடல்களாலும் உங்களை உயர்த்தும் போது ஆண்டவரே, உம்முடைய கிருபைகளை எங்கள் மேல் பொழிகிற தேவனாய் நீர் இருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய நாமத்தை நாங்கள் உயர்த்தி ஆராதிக்கிறோம். வானங்களில் விளங்கும் உம்முடைய கிருபைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். 1000 10,000 தேவனுடைய ரதங்களுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நட்சத்திரங்களை எல்லாம் பெயரிட்டு அழைத்த அற்புதம் நிறைந்த தேவன் நீர். உம்முடைய அறிவு அளவில்லாதது என்று உம்மை ஆராதிக்கிறோம். உம்முடைய காருண்யம் பெரியது என்று உம்மை ஆராதிக்கிறோம். நாங்கள் வேண்டிக் கொள்ளதெல்லாம் எங்கள் வாழ்க்கையில் தந்த தேவன், நாங்கள் நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் அதிகமாகவே எங்களுக்கு கிருபை செய்த தேவன் நீர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. படுக்கையிலும் ராஜாமத்திலும் உம்மை நினைக்க செய்பவரே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். அதிகாலையில் உம்முடைய சத்தம் கேட்க செய்பவரே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. மலைகள் எல்லாவற்றையும் வழிகளாக்கி, தடைகள் எல்லாவற்றையும் தகர்த்தெறிந்த எங்கள் நல்ல தேவன், உம்முடைய சமூகம் எங்களுக்கு முன்னாக செல்வதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நீர் பூமி அனைத்திற்கும் ராஜாதி ராஜன் என்றுமை ஸ்தோத்தரிக்கிறேன். இருளான எங்கள் வாழ்க்கைக்கு வெளிச்சம் தந்தவர் நீர் என்றுமை ஸ்தோத்தரிக்கிறேன். உயிரற்ற எங்கள் வாழ்க்கைக்கு ஜீவன் தந்த தேவன் நீர் என்றுமை ஸ்தோத்தரிக்கிறேன். யெகோவா ஈராய் நீர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்ளும் தேவன் என்றுமை ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. எங்களை மன்னிக்கும் தேவன் நீர் என்றுமை ஸ்தோத்தரிக்கிறேன். நாங்கள் வலதுபுறம் சாய்ந்தாலும் இடதுபுறம் சாய்ந்தாலும் இதுதான் வழி என்று எங்களுக்கு காட்டித்தரும் நல்ல தேவனே, நீர் உம்முடைய கரத்தால் எங்கள் கரத்தை பிடித்து நடத்தும் ஆண்டவரே. பிறந்திருக்கும் இந்த புதிய மாதத்திலும் உம்முடைய கரத்தால் நீர் எங்களுக்கு கரத்தை பிடித்து நடத்தும் தகப்பனே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். இனி வரும் பாதைகளிலும் நாங்கள் சரியான பாதைகளில், உமக்கு பிரியமான பாதைகளில் நடக்க நீர் விரும்பும் பாத்திரங்களாக நாங்கள் இருக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. உம்மை துதிக்கும் பாத்திரங்களாக உம்முடைய பாதத்தில் எங்களை நிறுத்தினவரே, இனிமேலும் நாங்கள் உம்மை மென்மேலும் துதிக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. உம்மை நன்றியோடு துதிக்கிறேன். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். பூமியின் மீதெங்கும் உம்முடைய கண்கள் நோக்கமாயிருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன் என்று சொன்ன தேவன், பரிசுத்த ஆவியை எங்கள் மேல் நீர் பொழிகிற தேவனாய் இருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆவியான தேவனாய் நீர் எங்களை ஆளுகை செய்வதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய சத்தியமான வார்த்தைகளை, அற்புதமான வார்த்தைகளை நாங்கள் உணவாக பெற்றுக்கொள்ள செய்தவரே உமக்கு நன்றி. உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய சமூகத்தில் நின்று நாங்கள் உம்முடைய வார்த்தைகளை தியானிக்க செய்பவரே, உம்முடைய வார்த்தைகளை உச்சரிக்க செய்பவரே, அந்த வார்த்தைகள் ஒவ்வொன்றையும் நாங்கள் உம்முடைய பாதத்தில் நின்று அறிக்கையிட செய்பவரே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். நீரே எங்கள் வாழ்வும் வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எங்கள் சரீரங்களில் நீர் வாசம் செய்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் குடும்பங்களின் மத்தியில் நீர் வாசம் செய்வதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் பிள்ளைகள் மத்தியில் நீர் அசைவாடுவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
பாடசாலை படித்துக் கொண்டிருக்கும் ஒவ்வொரு பிள்ளைகள் மத்தியிலும் நீர் அசைவாடிக்கொண்டிருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். வாலிப பிள்ளைகள் மத்தியில் நீர் அசைவாடுவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் கையிட்டு செய்யும் வேலைகளில் நீர் அசைவாடிக்கொண்டிருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எல்லாவற்றையும் கிருபையாய் தந்து நடத்தி கொண்டு வருகிற எங்கள் நல்ல தேவனே, நீர் எங்களை நடப்பிக்கிற தேவன் என்று உம்மை ஸ்தோத்திரம் செலுத்துகிறேன் ஆண்டவரே. இம்மட்டும் நடத்தின தேவன் என்று உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம் ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம். பள்ளத்தாக்கில் நடக்கும் போதெல்லாம் எங்களை காண்கிற தேவன் நீர். எங்கள் துணையாளனாய் இருக்கிற தேவன் நீர். எல் நிறைந்த பள்ளத்தாக்கில் நாங்கள் நடந்தாலும் ஆண்டவரே, உம்முடைய வார்த்தை எங்களை தேற்றும் என்று நாங்கள் நம்பி நடக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய பரிசுத்தமான கோலும் தடியும் எங்களை தேற்றும் என்றும் நம்பி நாங்கள் நடக்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் சோர்ந்து போய் நின்ற நேரங்கள் நீர் பலம் தந்த தேவனாய் இருக்கிறதற்காக உமக்கு நன்றி. நாங்கள் சத்துவம் இல்லாமல் பலவீனமாய் நின்ற நேரங்களில் நீர் எங்களை பலத்தால் இடைக்கட்டினதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. ஸ்தோத்திரம் ஆவியானவரே, ஸ்தோத்திரம் தகப்பனே. நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். நன்றியோடு நான் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். பெருங்காற்று வீசினாலும் கடல் கொந்தளித்தாலும் சோர்ந்து போக மாட்டேன். முட்கள் என்னை குத்தினாலும் அக்கினியில் நடந்தாலும் பயப்படவே மாட்டேன். பெரும் காற்று வீசினாலும் கடல் கொந்தளித்தாலும் சோர்ந்து போக மாட்டேன். முட்கள் என்னை குத்தினாலும் அக்கினியில் நடந்தாலும் பயப்படவே மாட்டேன். என் இயேசு என்னோடுண்டு, நான் எதற்கும் பயப்படேன். என் இயேசு என்னோடுண்டு, நான் எதற்கும் அஞ்சிடேன். பெரும் காற்று வீசினாலும் கடல் கொந்தளித்தாலும் சோர்ந்து போக மாட்டேன். முட்கள் என்னை குத்தினாலும் அக்கினியில் நடந்தால் பயப்படவே மாட்டேன். என்னுள்ளம் உடைந்திட்டாலும் உம்மையை நான் நம்பிடுவேன். என்னுள்ளம் உடைந்திட்டாலும் உம்மையை நான் நம்பிடுவேன். ஒரு நிமிடம் உம்மை பிரிந்து நான் வாழ முடியாதையா. ஒரு நிமிடம் உம்மை பிரிந்து நான் வாழ முடியாதையா. பெரும் காற்று வீசினாலும் கடல் கொந்தளித்தாலும் சோர்ந்து போக மாட்டேன். முட்கள் என்னை குத்தினாலும் அக்கினியில் நடந்தாலும் பயப்படவே மாட்டேன். அவர் போல யாருண்டு, அவர் அன்பிற்கு அளவில்லையே. அவர் போல யாருண்டு, அவர் அன்பிற்கு அளவில்லையே. அவர் என்னோடு இருப்பதினால் நான் அசைக்கப்படுவதில்லையே. அவர் என்னோடு இருப்பதினால் நான் அசைக்கப்படுவதில்லையே. பெரும் காற்று வீசினாலும் கடல் கொந்தளித்தாலும் சோர்ந்து போக மாட்டேன். முட்கள் என்னை குத்தினாலும் அக்கினியில் நடந்தாலும் பயப்படவே மாட்டேன். ஸ்தோத்திரம் ஐயா. நீர் எங்களோடு இருக்கிற தேவன். நீர் எங்களோடு இருக்கிறபடியால் நாங்கள் அசைக்கப்படுவதில்லை ஆண்டவரே. உம்முடைய பரிசுத்தமான கரம், வல்லமையுள்ள அந்த கரம் எங்களுக்காக செயலாற்றுகிறதால் நாங்கள் அசைக்கப்படுவதில்லை ஆண்டவரே. அளவில்லாமல் எங்கள் மேல் அன்பு வைத்த தேவன் நீர். நீர் இல்லாத ஒரு நேரம், நீர் இல்லாத ஒரு நாளை நாங்கள் நினைத்து பார்க்க முடியாத தகப்பனே. உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். நீர் எங்கள் துணையாளன் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். மரண இருளின் பள்ளத்தாக்கில் நாங்கள் நடக்க நேர்ந்தாலும் நாங்கள் பொல்லாப்புக்கு பயப்படாமல் இருக்கிறோம் ஆண்டவரே. கடந்த 6 மாதங்களும் நாங்கள் உம்முடைய வார்த்தைகளை எங்களுக்காக சுதந்தரித்துக் கொண்டு
பொல்லாப்புக்கு பயப்படாமல் இருந்தோம் ஆண்டவரே. உம்முடைய வார்த்தைகள் எங்களை தேற்றும் என்ற அந்த வார்த்தைகளை நம்பினோம் தகப்பனே. நீர் அந்த வார்த்தைகளின்படி எங்களை ஆசீர்வதித்த தேவன். இனி வரும் மாதங்களிலும் உங்களை நீர் ஆசீர்வதிக்கிற கிருபைகளுக்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். இனி வரும் மாதங்களிலும் உம்முடைய சமூகம் எங்களோடு இருக்க போறதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. ஒவ்வொரு நாட்களிலும் நாங்கள் புதிய நாட்களை நீர் எங்களுக்காக தரும்போது அந்த நாட்களில் நாங்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிகளிலும் உம்முடைய சமூகம் இருக்கிறதற்காக உமக்கு நான் நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. நீர் எங்களோடு இருக்கிற தேவன். உம்முடைய சமூகம் எங்களுக்கு முன்பாக செல்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் எங்கு சென்ற போதும் சுற்றிலும் நீர் கண்மலையாக நின்று எங்களை காத்துக் கொள்வதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய பரிசுத்தமான கரம் எங்கள் தலைகள் மேல் இந்த நேரத்திலும் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய ரெக்கைகளின் நிழலில் நீர் எங்களை கலிகூற செய்வதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய பாதத்தில் எங்களுக்கு அடைக்கலம் தந்த தேவன். உம்முடைய பாதமே எங்களுக்கு தஞ்சம் என்று வந்த நேரங்கள் எல்லாம் எங்களை புறம்பே தள்ளிவிடாத தேவனாய் நீர் இருந்ததற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நீர் ஆறுதலின் தேவனாக இருந்ததற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். நீர் இரக்கத்தின் தேவன் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். நீர் இரக்கம் நிறைந்த தேவன் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலபெயர்ந்தாலும் உம்முடைய கிருபைகள் எங்களை விட்டு விலகாமல் இருந்தது ஆண்டவரே. உம்முடைய மாறாத கிருபைகள் எங்களோடு இருந்தபடியால் நாங்கள் ஜீவனோடும் சுகபலத்தோடும் இந்த 6 மாதங்களையும் கடந்து வந்திருக்கிறோம் ஆண்டவரே. உம்மை நன்றியோடு துதிக்கிறேன். உம்மை நன்றியோடு துதிக்கிறேன் ஆண்டவரே. என் தேவனுடைய கரம் என்னோடு இருக்கிறது என்ற நம்பிக்கையை தந்த தேவன் நீர். உம்முடைய சமூகம் எங்களோடு இருக்கிறது என்ற நம்பிக்கையை எங்களுக்கு தந்த தேவன் நீர். வார்த்தைகள் மூலம் நீர் எங்களோடு பேசினதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். வார்த்தைகள் மூலம் நீர் எங்களோடு பேசினதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எல்லா விதமான கிருபைகளாலும் எங்களை ஆசீர்வதித்த தேவனே. எல்லா விதமான ஆசீர்வாதங்களாலும் எங்களை ஆசீர்வதித்த தேவனே. நீர் இருக்கிறவராய் இருக்கிறவர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். நீர் மாறாத தேவன் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். நீர் சகலத்தையும் படைத்த தேவன் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். உமக்கு ஸ்தோத்திரம். உமக்கு ஸ்தோத்திரம் ஆவியானவரே. உமக்கு ஸ்தோத்திரம். எல்லாமே நீர் தந்தது. எல்லாமே நீர் தந்தது. என் வாழ்விலே என் இயேசுவே எல்லாமே நீர் தந்தது. என் வாழ்விலே என் இயேசுவே எல்லாமே நீர் தந்தது. வாழும் பூமி உறங்கும் இல்லம் உண்ணும் உணவு கல்வி செல்வம் கர்த்தாவே நீர் தந்தது. காருண்யத்தால் வந்தது. கர்த்தாவே நீர் தந்தது. காருண்யத்தால் வந்தது. என் வாழ்விலே என் இயேசுவே எல்லாமே நீர் தந்தது. உண்மை அன்பு உணர்வுள்ள இதயம் உமை நோக்கி பார்க்கும் உள்ளார்ந்த எண்ணம் உன்னதரே நீர் தந்தது. உம்மன்பால் தான் வந்தது. உன்னதரே நீர் தந்தது. உம்மன்பால் தான் வந்தது. என் வாழ்விலே என் இயேசுவே எல்லாமே நீர் தந்தது. விண்ணை துறந்து மண்ணில் வந்து தம்மை கொடுத்து என்னை மீட்டு ரட்சிப்பு நீர் தந்தது. ரட்சண்யத்தால் வந்தது.
ரட்சிப்பு நீர் தந்தது ரட்சண்யத்தால் வந்தது என் வாழ்விலே என் இயேசுவே எல்லாமே நீர் தந்தது எல்லாமே நீர் தந்தது எல்லாமே நீர் தந்தது எல்லாமே நீர் தந்தது எல்லாமே நீர் தந்தது. நன்றி ஆண்டவரே, நன்றியோடு நான் உம்மை துதிக்கிறேன். இன்றைய நாளிலும் உம்முடைய பாதத்தில் நின்று உம்மை துதிக்கவும் ஆராதிக்கவும் உமக்கு நன்றி செலுத்தவும் நீர் செய்த கிருபைகளுக்காக உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென். ஆமீன் ஆமீன். இதுவரை நேரம் பாடல்களோடு துதிகளோடு வேத வாசிப்புடன் வழிநடத்தி உங்களை கத்திரதாமே ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. உங்களை உங்கள் குடும்பத்தாரையும் வாழ்த்துகிறோம். கத்திரதாமே கத்தர் தந்த தாளங்களை கத்தருடைய நாம மகிமைக்காகவும் ஆத்துமாதாயத்துக்காகவும் கத்தருடைய நாமத்தை உயர்த்தி வழிநடத்தி உங்களையும் கத்திரதாமே ஆசீர்வதிப்பாராக. சந்ததியாக ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக என்று வாழ்த்தி கொண்டு கத்தரை சித்தமானால் நாளைய நாளில் இதே வேளையில் சந்திப்போமா. அதுவரையும் தேவசமாத கூறுகிறோம், வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். நன்றி அம்மா. காட் பிளஸ் யூ. ஆமேன் ஆமென் ஆமென் ஆமென். நன்றி பிரதர். ஆண்டவர் உங்களையும் நிறைவாக ஆசீர்வதிப்பார் என்று இயேசு கிறிஸ்துவின் இனிய நல் நாமத்தில் வாழ்த்துகிறேன். நன்றி. காட் பிளஸ் யூ. நன்றி. காட் பிளஸ் யூ. ஆமேன் ஆமேன். ஆமென். அருமையானவர்களை, இதுவரை நேரம் எங்களுடன் சௌரி ஜான்சி ஆண்டனவர்கள் லண்டன் யூகேலிருந்து இணைந்து இதுவரை நேரமும் கர்த்தருடைய நாமத்தை உயர்த்தினார். பாடல்களுக்கூடாக, துதிகளுக்கூடாக, வேத வாசிப்புக்கூடாக, கர்த்தருடைய ஜெபங்களுக்கூடாக வழி நடத்தினார். கர்த்தர் தந்த தாளந்துகளை வழி நடத்துகிற ஊழியர் சகோதரியையும் குடும்பத்தாரையும் வாழ்த்தி ஆசீர்வதித்துக் கொண்டு விடைபெறுவோம். நன்றி. காட் பிளஸ் யூ. ஆமென்.